பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் நீதியின் சூரியனும் நீதியுள்ள நியாயாதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நற்செய்தி காட்டும் புதிய பாதை என்ற இந்த நிகழ்ச்சி ஒரு உன்னதமான நிகழ்ச்சியாகும், ஒரு ஆசீர்வாதமான நிகழ்ச்சியாகும். இது எங்களுக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு ஈவாகும். இந்த நிகழ்ச்சியின் மூலம் அநேகர் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் இயேசு கிறிஸ்துவின் கரத்திலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்ச்சி மிக முக்கியமான நிகழ்ச்சியாகும். வேதம் கூறுகிறது, நம் தேவனாகிய கர்த்தர் மழையை போல நம் மீது வருவார். அவர் பூமியில் பெய்யும் முன்மாறி பின்மாறியை போல வருவார் என்று கூறப்பட்டிருக்கிறது. மேலும் வேதவசனம் கூறுகிறது, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் உண்டு பண்ணுகிறவர் நம் தேவனாகிய கர்த்தர். தண்ணீர் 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 மிக முக்கியமான ஒரு பொருளாக மனிதன் கருதுகிறான். ஆம், இந்த தண்ணீர் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது. நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு 2 விதமான மழையை கொடுத்திருக்கிறார். மழை ஒரு ஈவாகும், அதாவது பிசிக்கல் ரெயின் எனப்படுவது பருவமழை, முன்மாறி பின்மாறியாகும். இரண்டாவதாக ஆவிக்குரிய மழை. இன்று வேத பாடமாக நான் எடுத்துக்கொண்ட டாபிக் என்னவென்றால் சவுண்ட் ஆஃப் அபண்டன்ஸ் ஆஃப் ரெயின், அதாவது பெருமழையின் இரைச்சல். அன்று எலியா தீர்க்கதரிசி பெருமழையின் இரைச்சலை கேட்டான். அதே போல இன்றும் ஆவிக்குரிய பெருமழையின் இரைச்சலை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றும் 3 விதமான மழையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதாவது நீதியின் மழை, வசனத்தின் மழை, ஆசீர்வாதத்தின் மழை. The rain of righteousness, the rain of the word of God, the rain of blessing. முதலாவதாக நாம் பார்க்க போவது நீதியின் மழையாகும். அதாவது நம் மீது நம் தேவனாகிய கர்த்தர் நீதியின் மழையை ஊற்றிக்கொண்டே இருக்கிறார். இதை ஒரு வசனத்தின் மூலம் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதாவது ஓசியா 10:12 இவ்வாறு கூறுகிறது, நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவு கொத்தாய் அறுப்பு அருங்கள், உங்கள் தரிசு நிலங்களை பண்படுத்துங்கள், கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வர்ஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேடுங்கள். இந்த வசனத்தில் என்ன கூறப்பட்டிருக்கிறது? நாம் நீதியை விதைக்க வேண்டும். நாம் தேவனை தேடும் பொழுது தரிசு நிலமாக இருக்கும் நம் வாழ்வில் நீதியை அவர் வர்ஷிக்க பண்ணுகிறார். மற்றொரு வசனம் கூறுகிறது, ஏசாயா 45:8, அதாவது வானங்களே மழையை சொரியுங்கள், ஆகாய மண்டலங்களே நீதியை பொழிய கடவது என்று கூறப்பட்டிருக்கின்றது. நமக்கு நீதி அதி தேவையாக இருக்கிறது. அதை மழையாக நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நாம் நீதியை தேடும் பொழுது நாம் அதிக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒரு சில நேரங்களில் நாம் அநீதியாக நடந்து கொள்ளக்கூடும். பாவக்கட்டுகளால் கட்டப்பட்டிருப்போம், சாத்தானின் பிள்ளையாய் இருப்போம், தேவனுடைய மகிமை இழந்தவர்களாக இருப்போம். அப்படிப்பட்ட நேரத்தில் நமக்கு நீதி தேவையாக இருக்கின்றது. நாம் யாவரும் நீதிமான்கள் ஆக்கப்பட வேண்டும். வேதம் கூறுகிறது, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று கூறப்பட்டிருக்கிறது. எனவே நாம் விசுவாசிக்கும் பொழுது நம் மீது நீதியின் மழை பொழியக்கூடியவர்களாக இருக்கிறோம். நாம் நீதிமான்களின் பிள்ளைகளாக கருதப்பட்டு இருக்கிறோம். ஆம், நீதியின் விதையை விதைப்பவர்கள் நாம் தான். நம்மை பற்றி வேதம் என்ன கூறுகிறது என்றால்,
நாம் நீதியின் விருட்சங்களாக இருப்போம் என்று கூறுகிறது. நாம் நீதிமான்கள், நீதிமான்களுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நீதிமானாகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருக்கிறோம். நீதியின் விருட்சங்களாக இருக்கிறோம். நம் மீது நீதியின் மழை பொழிய வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும். நாம் பாவத்தை அறிக்கை செய்து பாவத்திலிருந்து விலக வேண்டும். இதைத்தான் 1 யோவான் 1:9 கூறப்பட்டிருக்கிறது. நாம் நம் பாவங்களை அறிக்கையிட்டால் பாவங்களை எல்லாம் அவர் மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். நாம் பாவிகளாக இயேசுவினிடத்தில் வர வேண்டும். அப்பொழுது இயேசு நம்முடைய பாவத்தை பார்க்க மாட்டார். நம் மேலுள்ள கந்தலான அழுக்கான பாவ வஸ்திரத்தை பார்ப்பார். அந்த பாவ வஸ்திரத்தை எடுத்து தூக்கி எறிந்து விட்டு நம்மை விலையேற பெற்ற இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிப்பார். அவ்வாறு நாம் சுத்திகரிக்கப்படும் பொழுது நாம் நீதியின் பிள்ளைகளாக மாறுகிறோம். நாம் நீதிக்குட்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் என்ன செய்வாராம்? வசனம் கூறுகிறது, ரட்சிப்பின் வஸ்திரத்தையும் நீதியின் சால்வையும் நமக்கு கொடுப்பார். நீதியின் சால்வை நமக்கு கொடுத்த பின் நாம் நீதிமான்களாக இருப்போம். நாம் நீதியின் தேவனாக இயேசுவின் கரத்தை பிடித்துக் கொண்டு நீதியின் பாதையில் நடப்போம். செவ்வையான பாதையில் நடப்போம். பிரகாசமான பாதையில் நடப்போம். ஒன்று மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீதி எனப்படுவது ஒரு ஈவு, இலவசமாக கொடுக்கப்படும் ஒரு ஈவு. அதை நாம் சம்பாதிக்க முடியாது. அதை நாம் விலை கொடுத்து வாங்க முடியாது. நாம் என்ன செய்ய வேண்டும்? இம்மானுவேலின் இரத்தத்தில் மூழ்கி நாம் நீதிமான்களாக படுகிறோம். எனவே நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், நாம் நீதிமான்களாக இருக்கும் பொழுதே பலவித ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்கிறோம். வேதம் கூறுகிறது, நீதிமான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீதிமான்களின் பிள்ளைகள் ஒருபோதும் அப்பத்திற்காக அலைந்து திரிவதில்லை என்று வசனம் கூறுகிறது. மேலும் நீதியின் மழை நம் மீது பொழியும் போது, நாம் நீதிமான்களாக இருக்கும் பொழுது நாம் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக இருக்கிறோம். நமக்கு புதிய இருதயம், புதிய ஆவி, புது பலன் கொடுக்கப்படுகிறது. மேலும் நீதிமான் செழித்து வளருவான் என்று வசனம் கூறுகிறது. சங்கீதம் 92:2 இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது, நீதிமான்கள் பனை போல வளர்ந்து லீபனோனில் உள்ள கேதுரு மரங்களைப் போல செழிப்பாக வளர்ந்து இருப்பார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த வசனம் கூறுகிறது, நீதிமான்கள் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டு அவருடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். எனவே செழிப்பு நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையாக இருக்கிறது. அந்த செழிப்பு எப்போது கிடைக்கும் என்றால், நாம் நீதிமான்கள் ஆக்கப்படும் பொழுது நமக்கு கிடைக்கிறது. பனைமரம் போல உயர நாம் உயர்ந்து கொண்டே போவோம். வெற்றியின் மேல் வெற்றி அடைவோம். வறட்சியான நாட்களிலும் நாம் செழுமையுடன் பச்சையாக பனைமரத்தை போல இருப்போம். கேதுரு மரத்தை போல செழுமையும் பூரிப்பும் உயரமாகவும் வளர்ந்து கொண்டே போவோம். மேலும் அடுத்த வசனம் கூறுகிறது, நீதிமான்கள் முதிர்காலத்திலும் தங்கள் கனியை கொடுப்பார்கள். ஆம், நாம் வயதான கூட நாம் கர்த்தருக்காக பல கனிகளை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். மோசேயை எடுத்துக்கொள்ளுங்கள். 80வது வயசில் அவன் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினான். 120 வயது வரைக்கும் அவன் வழி நடத்தினான். எனவே முதிர் வயதில் தேவனுக்காக மகிமையாக கனி கொடுக்கும் ஒரு விருட்சமாக நாம் இருப்போம். அதே போல காலேபு தன் முதிர் வயதில் வெற்றி மேல் வெற்றி அடைந்தான். சிமியோன், அண்ணா இருவரும் முதிர் வயதில் தேவாலயத்துக்கு வந்து அங்கு இயேசுவை கண்டு கழித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நீதிமான்கள் இன்னும் நன்றாகவே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். சங்கீதம் 1:3 என்ன கூறுகிறது? நாம் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்க மரத்தை போல் இருப்போம். நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். நாம் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் நம் தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஆசீர்வாதத்தை கொடுப்பார். எப்பொழுது? நாம் கிறிஸ்துவுக்குள் நீதிமான்களாய் இருக்கும் பொழுது. அப்பொழுது நமக்கு தொழிலில் விருத்தி அடைவோம், வியாபாரத்தில் விருத்தி அடைவோம், நம் வேலையில் விருத்தி அடைவோம், பிள்ளைகள் படிப்பில், கல்வியில், ஞானத்தில் விருத்தி அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். செயற்கை மழையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். நீதி இயற்கையான மழை, அது ஒரு ஆவிக்குரிய மழை. ஆனால் மனிதன் என்ன செய்கிறான்? செயற்கை மழை வேண்டும் என்று மேகங்கள் வரும் பொழுது அதில் சில்வர் அயோடரை போடுகிறான், அப்பொழுது மழை பெய்கிறது. ஆனால் மழையை கொடுப்பவர் நம் தேவனாகிய கர்த்தர். மழையை கொடுக்கும் மேகங்களை உருவாக்கினால்தான் மனிதனால் அந்த மேகங்களிலிருந்து தண்ணீரை போட முடியும். செயற்கை மழை யாராலும் கொடுக்க முடியாது. 19ஆம் நூற்றாண்டில் ஜேம்ஸ் என்ற ஒரு சயின்டிஸ்ட் என்ன கூறினார்? நாம் இந்த ஆகாய மண்டலத்தை சூடு பண்ணினால் நமக்கு மழை கிடைக்கும் என்று கூறினார். எனவே தீ பிளம்புகளை அனுப்பினார், மழை வரவில்லை. அதே போல 19ஆம் நூற்றாண்டில் ராபர்ட் என்பவர் என்ன கூறினார்? இடி முழக்கத்தை நம் ஆகாய மண்டலத்தில் அனுப்பும் பொழுது அங்கு மழை பெய்யும் என்று கூறினார். பயங்கர சத்தத்தை உருவாக்கினார், என்றாலும் மழை பெய்யவில்லை. இதே போல மனிதன் என்ன நினைக்கிறான்? நான் நன்மையானதை செய்கிறேன், நான் பிறருக்கு உதவி செய்கிறேன், நான் தான தர்மம் பண்ணுகிறேன், நான் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறேன், எனவே நான் நீதிமான் என்று கூறுகிறான். அப்படி சொல்லவே கூடாது. நாம் நம்முடைய சுய கிரியையின் மூலம் நீதிமானாக மாற்ற முடியாது. அது ஒரு ஈவாக இருக்கிறது. இரண்டாவது ஆவிக்குரிய மழை என்னென்றால் வசனம். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் வசனம். எப்படி மழை வானத்திலிருந்து வந்து பூமியை நனைத்து விதையையும் செடியையும் உண்டாக்குகிறதோ, அதே போல தேவனுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தை நமக்கு நன்மையானதை செய்கிறது என்று வசனம் கூறுகிறது. அந்த வசனங்களை இப்பொழுது நான் வாசிக்க போகிறேன். ஏசாயா 55:10-11. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளப்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படுகிற வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்தில் திரும்புவதில்லை, அது நான் விரும்பினதை செய்யும் என்று கூறப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தை வீணாய் போவதில்லை, வெறுமையாய் திரும்புவதில்லை. அது தேவனுடைய விருப்பத்தை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. தேவனுடைய விருப்பம் தான் என்ன? நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும், வசனத்தினால் சுத்திகரிக்கப்பட வேண்டும். எனவே தேவ வசனம் நம்மை சுத்திகரித்து நம்மை பரிசுத்தமாக்குகிறது, நம்மை பிரகாசிப்பிக்கிறது, நம்மை பாதுகாக்கிறது, நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறது, அது நமக்கு ஜீவனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. தேவனுடைய வசனம் நம்மை நற்குணசாலிகளாக மாற்றக்கூடியதாக இருக்கின்றது. நாம் வசனத்தை வாசிக்க வாசிக்க நாம் வெற்றியின் மேல் வெற்றி அடையக்கூடியவர்களாக இருக்கிறோம். வசனத்தின் மூலம் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றவர்கள் உண்டு. தேவனுடைய வாயிலிருந்து வரும் வசனத்தின் மூலம் நாம் நம்முடைய இருள் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து ஒளியான வாழ்க்கைக்குள் வரக்கூடியவர்களாக இருக்கிறோம். சரித்திரம் என்ன கூறுகிறது? 1ஆம் நூற்றாண்டிலிருந்து இடைக்காலம் வரை மக்கள் அநேக அநீதியில் இணைப்பட்டு அவர்கள் பாவிகளாய் இருந்தார்கள். அவர்கள் தங்கள் மாம்ச இச்சையின்படி பாவத்தை செய்து கொண்டே இருந்தார்கள். கொலை, கொள்ளை மற்றும் குடிபோதை, ட்ரக்ஸ், இப்படிப்பட்ட பயங்கரமான பாவங்களில் அவர்கள் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுதே மிஷனரிமார்கள் வேதத்தை கையில் எடுத்துக்கொண்டு, தேவனுடைய வசனத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவர்களிடம் போனார்கள். அவர்களுக்கு வசனத்தை கொடுத்தார்கள். வசனம் அவர்களை நற்குணசாலிகளாக மாற்றினது என்று சரித்திரம் கூறுகிறது. வேதத்தில் மட்டும்தான் மனிதனால் தன்னுடைய வாழ்வை இக்கட்டான பாவ வாழ்விலிருந்து விடுபட்டு ஒரு உன்னதமான வாழ்வை அவன் அடையக்கூடியவனாக இருக்கிறான்.
தேவனுடைய வார்த்தை நமக்கு விசுவாசத்தை கொடுக்கிறது. வசனம் கூறுகிறது, விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவ வசனத்தினால் வரும் என்று கூறப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வசனத்தால் நாம் குணமாகிறோம். அன்று 100% இயேசுவை பார்த்து, ஆண்டவரே ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் வேலைக்காரன் சுஸ்தமாவான் என்று கூறினார். அதே போல நாம் இயேசுவை பற்றி கொண்டு, ஆண்டவரே உங்களுடைய வசனத்தை அனுப்பி என்னை குணமாக்கும் என்று கூற வேண்டும். அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குவார் என்று வேதம் திட்டவட்டமாக கூறுகிறது. வேத வசனத்தின் மூலம் சாத்தான் என்ற ஒரு துரோகியை நம்முடைய வாழ்க்கையை விட்டு விலக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். சாத்தான் நம் வாழ்க்கை வட்டத்திற்குள் வந்து நமக்கு துன்பம், துக்கம், கவலை, கண்ணீர், மேலும் சோதனைகளை கொடுப்பான். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? சர்வாயுத வர்க்கத்தை அணிந்து கொள்ள வேண்டும். பட்டயத்தை கையில் எடுக்க வேண்டும். பட்டயம் எனப்படுவது வசனம். வசனமாகிய பட்டயத்தை எடுத்து சாத்தானை விரட்ட வேண்டும். இயேசு கிறிஸ்து சோதனையின் போது சாத்தானை வசனத்தினால் விரட்டி அடித்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அதே போல நாமும் செய்ய வேண்டும். வசனத்தின் மூலம் நமக்கு ஜீவன் கிடைக்கிறது. தேவனுடைய வசனம் ஆத்தும மன்னாவாக இருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. அனுதினமும் காலையில் நாம் ஆத்மா மன்னாவை பொறுக்க வேண்டும். அதை ஃப்ரெஷ்ஷா எடுத்து சாப்பிட வேண்டும். எரேமியா தீர்க்கதரிசி கூறுகிறார், நான் வசனம் கிடைத்தவுடன் அதை உட்கொண்டேன் என்று கூறுகிறார். இயேசு கிறிஸ்து என்ன கூறுகிறார்? மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று கூறப்பட்டிருக்கிறது. எனவே நமக்கு ஆத்மா மன்னா தேவையாக இருக்கின்றது. நாம் உட்கொள்ள வேண்டும் என்றால் லிட்டரலா எடுத்து சாப்பிட வேண்டும் என்று அர்த்தம் கிடையாது. அதாவது தினம் வேதத்தை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், அதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும், அதனுடைய சத்தியங்களை எடுத்து நம் வாழ்க்கையில் அபியாசப்படுத்த வேண்டும். அதுதான் உட்கொள்ளுதல். தேவனுடைய வசனத்தை நாம் உட்கொள்ளும் பொழுது நமக்கு பலன் கிடைக்கிறது, வெற்றி கிடைக்கிறது, மகிமை கிடைக்கிறது. வேதத்தில் 2 விதமான வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று ஜீவ வார்த்தை, அதுதான் இயேசு கிறிஸ்து. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அது இயேசு கிறிஸ்து. இரண்டாவது எழுதப்பட்ட வார்த்தை, அதுதான் வேதாகமம். இந்த 2 வார்த்தைகளும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் அந்த 2 வார்த்தைகளாலும் நிரப்பப்பட வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும். இதை ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கொள்ளுங்கள். இயேசுவை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இயேசு நம் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். வேதத்தை அனுதினம் வாசித்து பலன் கொள்ள வேண்டும். அப்பொழுது நம் வாழ்க்கை முழுவதுமாக மாற்றி அமைக்கப்படும். நம் வாழ்க்கை ஒருவேளை பரதேசி வாழ்க்கையாக இருக்கலாம், பிச்சைக்கார வாழ்க்கையாக இருக்கலாம். என்றைக்கு வேத வசனம் இயேசுவும் நம் வாழ்க்கைக்குள் வருவார்களோ அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை ஐஸ்வர்யமுள்ள வாழ்க்கையாக இருக்கும். நாம் ஒன்றுமில்லாமல் வெறுமையால் பசியும் பட்டினியுமாக இருக்கும் பொழுது ஜீவாப்பம் நமக்கு கொடுக்கப்படும், ஜீவ தண்ணீர் நமக்கு கொடுக்கப்படும். நாம் மகிமையின் மேல் மகிமை அடைந்து கொண்டே இருக்கிறவராக இருக்கிறோம். நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது அது நமக்கு பலன் கொடுக்கிறது. அது நம்மை சாட்சியாக நிலை நிறுத்துகிறது. சரித்திரத்தை பார்த்தீர்கள் என்றால் அநேக வேத வசனத்தின் மூலம் சாட்சியாக நின்றார்கள். ரமாபாய் என்ற ஒரு பெண்மணி 18ஆம் நூற்றாண்டில் கர்நாடகாவில் இருந்தாள். அவள் வேறு மதத்தை சேர்ந்தவள், உயர் ஜாதி குலத்தில் பிறந்தவள், சிறு வயதிலே தாய் தகப்பனை இழந்தவள். வறுமையின் காரணமாக சகோதரனோடு ஊராக அலைந்தாள். என்றாலும் மிகவும் புத்திசாலி. சமஸ்கிருதத்தை அவள் நன்றாக படித்தாள். சமுதாயத்தில் உள்ள தீய செயல்களை கண்டித்து உணர்த்தினாள். பாலியல் திருமணத்தை கண்டித்து உணர்த்தினாள். உடன்கட்ட ஏறுதலை கண்டித்து உணர்த்தினார். அந்த காலத்தில் கணவன் இறந்தவுடன் அதே தீயில் உயிருள்ள மனைவியை எரிப்பார்கள். அதை அவள் கண்டித்து உணர்த்தினார். அப்பொழுதுதான் அவளுக்கு சில விசுவாசிகளே
ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சது. அந்த விசுவாசிகள் அவளோடு கூட உறவு கொண்டார்கள். இயேசுவின் அன்பை அவளுக்கு கொடுத்தார்கள். வேதாகமத்தை அவளுக்கு கொடுத்தார்கள். அவள் இயேசுவை ஏற்றுக்கொண்டாள், வேதாகமத்தை ஏற்றுக்கொண்டாள். அதனால் அவள் பலம் பெற்றாள். முக்தி இல்லம் என்ற ஒரு இல்லத்தை உருவாக்கினாள். அவல நிலையில் உள்ளவர்களையும் சிறுவர்களையும் அதில் வைத்து வளர்த்தாள். அவளுக்கு பலன் கொடுத்தது வேதாகம புத்தகம். இயேசு கிறிஸ்து அவளுக்கு ஒரே உறுதுணையாக இருந்தார். பஞ்ச காலத்திலும் அவர்களுக்கு உணவு கொடுத்து ஒரு நல்ல உன்னத நிலைக்கு அவர்களை கொண்டு வந்தார். இதே போல நாமும் நம் வாழ்க்கையில் வேதத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது அது நம்மை ஒரு சாட்சியாக நம்மை நிறுத்தக்கூடியதாக இருக்கின்றது. கடைசியாக ஒரு மழை இருக்கிறது, அதுதான் ஆசீர்வாத மழை. ஆவிக்குரிய மழையை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலாவதாக நீதியின் மழையை பற்றி பார்த்தோம், இரண்டாவதாக வசனத்தின் மழையை பற்றி பார்த்தோம். இப்பொழுது ஆசீர்வாதத்தின் மழை நமக்கு தேவையாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கை வறண்ட வாழ்க்கையாக இருக்கலாம், வனாந்தரமான வாழ்க்கையாக இருக்கலாம். அப்பொழுது நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் செழிப்பற்றதாக இருக்கும், காய்ந்து போனதாக இருக்கும், பசுமை இல்லாததாக இருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு தேவையானது ஆசீர்வாதம். ஆசீர்வாத மழை உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், வாசித்து பாருங்கள், நீங்கள் நிச்சயம் பயன் பெறுவீர்கள். எசேக்கியேல் 34:26 இவ்வாறு கூறுகிறது, நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவேன். எந்த மழை? ஆசீர்வாத மழை பெய்யும் என்று கர்த்தர் சொல்கிறார். நமக்கு ஏற்ற காலத்தில் ஆசீர்வாத மழையை கொடுக்கிறார். மழையின் மூலம் அநேக ஆசீர்வாதங்களை பெறுகிறோம் என்று வசனம் குறிப்பிட்டு சொல்லுகிறது. அதாவது வறண்ட நிலத்தை செழிப்பாக்குகிறவர் நம் தேவனாகிய கர்த்தர். பூமியை மழையின் மூலம் செழிப்பாக்குகிறவர் நம் தேவனாகிய கர்த்தர். செழிப்புள்ள காலங்களை நமக்கு கொடுப்பவர் நம் தேவனாகிய கர்த்தர். ஆதியாகமத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம், பனி நம் மீது பொழியும், அப்பொழுது பூமி கொழுமையின் ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பார். அதாவது பூமி நன்றாக விளைச்சலுடன் இருக்கும் பொழுது அதுதான் பூமியின் கொழுமை. வறண்டதாக இருக்கும் பொழுது அது சாபம். ஆனால் நம் தேவனாகிய கர்த்தர் மழையை வர்ஷிக்க பண்ணி, செடியை வளர பண்ணி, நமக்கு விதை கொடுத்து நமக்கு ஆகாரம் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அதுவும் இல்லாமல் வானத்தின் கதவுகளை திறந்து அவர் இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் நமக்கு ஆசீர்வாத மழையை கொடுத்து கொண்டே இருப்பார். அப்பொழுது நம்முடைய ஆலயங்கள் தானியத்தினால் நிரம்பி இருக்கும். எப்பொழுதும் திராட்சரசமும் எண்ணெயும் வழிந்து கொண்டே போய்கொண்டே இருக்கும். ஓவர்ஃப்ளோயிங், வழிந்து கொண்டே ஓவர்ஃப்ளோயிங்காக இருக்கும். அதுதான் செழிப்புள்ள வாழ்க்கையாக கருதப்பட்டு வருகிறது. நாம் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு நாம் தேவனை துதித்து கொண்டே இருப்போம். அவர் நமக்கு கிருபையின் மழையை கொடுக்கிறார், சம்பூர்ண மழையை கொடுக்கிறார், ஆசீர்வாத மழையை கொடுக்கிறார், ஆவிக்குரிய மழையை கொடுக்கிறார். யோவேல் 2 எடுத்து வாசித்து பாருங்கள், என்ன கூறுகிறது? மாம்சமான யாவர் மேலும் நான் என் ஆவியை ஊற்றுவேன், உன் குமாரரும் உன் குமார்த்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள், உன் முதியோர் சொப்பனம் காண்பார்கள், உன் வாலிபர் தரிசனம் காண்பார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. அன்று பெந்தேகோஸ்தே நாளில் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினது, இன்றும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. எனவே நமக்கு தேவை ஆவியின் அபிஷேகம். அதை மழையாக நமக்கு கொடுக்கிறார். 3 வித ஆவிக்கிற மழைக்காக நாம் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதாவது நமக்கு நீதியின் மழையை தேவன் கொடுக்க வேண்டும், வசனத்தின் மழையை தேவன் கொடுக்க வேண்டும், ஆசீர்வாதத்தின் மழையை தேவன் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக அதை நமக்கு கொடுப்பார். கர்த்தர் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் யாவரும் இணைந்து ஜெபிப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அருமை தகப்பனே, இப்பொழுது உங்களுடைய ஆசீர்வாதம் மழையை, ஆவிக்குரிய மழையை பற்றி நாங்கள்
நாங்கள் சிந்தித்தோம் கர்த்தாவே. ஆம் கர்த்தாவே, எங்களுக்கு தேவை ஆவிக்குரிய மழை. ஆவிக்குரிய மழையாகிய நீதியின் மழையை எங்களால் நிரப்பும் கர்த்தாவே. வசனத்தின் மழையால் எங்களை நிரப்பும் கர்த்தாவே. ஆசீர்வாதத்தின் மழையால் எங்களை நிரப்பும் கர்த்தாவே. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் எங்களை அபரீதமாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் கர்த்தாவே. அன்று பஞ்ச காலத்தில் ஈசாக்கு விதை விதைத்தான், அவன் 100 மடங்கு அறுவடை செய்தான் என்று வாசிக்கிறோம் கர்த்தாவே. அதே போல எங்களுக்கும் எங்கள் அறுவடையில் அபரீதமான ஆசீர்வாதத்தை கட்டளையிடும் கர்த்தாவே. நாங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு உம்மை துதித்து கொண்டே இருக்க கிருபை புரியும் கர்த்தாவே. காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள் என்றாலும் பள்ளங்கள் எல்லாம் நிரப்பும் என்று கூறியிருக்கிறேன். இப்பொழுதும் எங்கள் பள்ளங்களை நிரப்பும். நீதியில் நாங்கள் குறைவாய் இருந்தால் அதை நிரப்பும். வசனத்தில் நாங்கள் குறைவாய் இருந்தால் அதை நிரப்பும். ஆசீர்வாதத்தில் நாங்கள் குறைவாய் இருந்தால் அதை எங்களுக்கு நிரப்பும் கர்த்தாவே. நீ நிரப்ப போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் கர்த்தாவே. ஆமென், ஆமென். எந்த நன்புள்ள ஆண்டவரே சுவேனான் உந்தன் நாமத்தை போற்றிடுவே. உம்மை போலொரு தேவனை பூமியில் அறிந்தீர் உயிர் தந்த தெய்வமே நீ. உம்மை போலொரு தேவனை பூமியில் அறிந்தீர் உயிர் தந்த தெய்வமே நீ. பகலிலும்